Hi guys, welcome to Shruthis இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் மஷ்ரூம் தொன்ன பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மஷ்ரூம் தொன்ன பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 பட்டை, 1 கிராம்பு, 1 ஏலக்காய், 1 வெங்காயத்தை 4 கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஓரளவு நல்லா வதங்கி வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 1 கை அளவு கொத்தமல்லி இலை, 1 கை அளவு புதினா இலை, நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தை அப்படியே இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சேர்ந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாம் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பிரியாணிக்கான ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, ஸ்டார் ஆனஸ் இது எல்லாம் சேர்ந்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்காக 1 பச்சை மிளகாயை நடுவில் கீறிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸும் மஷ்ரூமும் சேர்த்து ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். உங்களோட ஆப்ஷன்ஸ் தான் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறது. 2 மினிட்ஸ் நல்லா ஆயிலே சாட்டே பண்ணிக்கலாம். இது ஓரளவு நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலா எல்லாமே காய்கறியோட கோட்டானதுக்கு அப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா கெட்டியான தயிர் ஆட் பண்ணிட்டு நல்லா இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஓரளவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா பவுடரு, 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூனு சில்லி பவுடர், தேவையான அளவு சால்ட்டு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 கை அளவு கொத்தமல்லி தழை, 1 கை அளவு புதினா இலை ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி மெஷர்மெண்ட் ஃபுல்லாகவே நான் 1.5 கப் அளவு தேங்காய் பாலாக எடுத்துக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது லைட்டாக பபிள்ஸ் கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஊற வச்சுருந்த பிரியாணி ரைஸ் 1 கப் அளவு உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த டைமில் உப்பு காரம்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் அடிக்கட்டும். ப்ரெஷர் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பர்ஃபெக்டாக நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடியிலேருந்து பிரியாணியை உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக. இப்போ என்னோட ஸ்டைலில் தொன்ன பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு கேரட் யூஸ் பண்ணி தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் காய்ஸ், இஷ்க் யூ ஆல்.